க்ரீன் சிக்கன் செய்கிறதுக்கு ஒரே ஒரு பிடி கொத்தமல்லி, ஒரு பிடி புதினா, 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஒரு 1/4 கிலோ அளவு சிக்கன் இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிட்டு 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் தயிர் சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற விழுதையும் அதிலே சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. நம்ம சூப்பரான க்ரீன் சிக்கன் ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 20 to 25 மினிட்ஸ் வெந்துச்சுன்னா போதும். இன்றைக்கி நான் இதுக்கு ஒரு குஷ்கா மாதிரி செஞ்சுருந்தேன். அதோடு கூட இந்த காம்பினேஷன் ரொம்ப பர்ஃபெக்டாக சூட் ஆச்சு. நீங்கள் ஒயிட் ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு எல்லாத்து கூடவும் இது நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.